ஸோ ஹாய் கைஸ், இதான் ஃபர்ஸ்ட் யூடியூப் vlog. வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. இந்த vlog ஃபுல்லாக எதை பற்றி இருக்க போகுதுன்னா, நான் ஒரு 3 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி ஒரு ஃபால்ஸுக்கு போனோம். அந்த ஃபால்ஸ் செம்ம ஒர்த்தாக இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப தூரத்தில் பார்த்தோம் அந்த ஃபால்ஸை. அந்த ஃபால்ஸோட பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்க மறக்காமல். அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள், காட்டுறேன். ஆரம்பிக்கலாங்களா? ஆக்சுவலாக அந்த ட்ரிப்போட ஸ்டார்டிங் போயிட்டு இருந்தீங்க தான். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி போனால் நம்ம ஒரு ஃபால்ஸுக்கு போவோம். வடையோட ஆரம்பிக்கலாமா? நான் நடந்துருவீங்களா 3 கிலோமீட்டரு? ஆள் தெரியல போட்டு நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. இங்கே தானே போக போகிறப்ப நாம என்ன நடக்க போகுதோ. யானெல்லாம் வருமாண்ணா? வருமா கடைசியா அவனுக்கு 2 பேருக்கு ஒரு தடவை பார்த்துக்க வர மாட்டானுங்க. வேற என்ன இருக்குங்களா? நேற்றுக்கு இருந்துச்சா? சந்தன மரம். எது சந்தன மரமா? காய்ஸ், சந்தன மரம் காய்ஸ். இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ. நான் ஃபோன் எடுத்து மம்மட்டியா பார்த்து போடுங்கண்ணா போலாம். காட்டுப்புலி வாலி மாறிக்கும் கரங்கினி. இப்படி வாங்க, அவ்வளோதான். இப்படி ஜம்ப போட்டு முசுமகும் புச்சக் முசுமகும் புச்சக். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் இந்த ஒரு ட்ரிப்புக்கு? பேட்டா எங்க மாத்துறானுங்க, எல்லாம் மாச சம்பளம் தான். அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா. 150 ரூபா கிடைக்கும். 150 ரூபா கிடைக்குமோ? இது என்ன கவர்மெண்ட் மூலமா இருக்குதா? கவர்மெண்ட் இல்ல, கவர்மெண்டோட இல்லையா? பிரைவேட் கணக்கலாம். கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்க அடைக்கீங்கல்ல. ஆமா, அதில் வந்து நேர்பகுதி கவர்மெண்ட் போகும். ஒரு பகுதி எங்களுக்கு வரும். ஒரு பாதியா? ஆமாம், ஒரு காவாசி வரும் உங்களுக்கு. ஒருத்தருக்கு 300 ரூபான்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி? ஒரு ஆளுக்கு 300 ரூபா வாங்கணும்ல. உங்களுக்கு எவ்வளோ? அதில் வந்து 30 ரூபா. ஒரு ஆளுக்கு 30 ரூபா உங்களுக்கு வருமா? 30 ரூபா இன்னைக்கு அடைக்கணும். ரெவன்யூ வந்துட்டு பேலன்ஸ் வந்து 270 இருக்கும். அதில் வந்து எங்களுக்கு 150 ரூபா போயிட்டு பாக்கி பேலன்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஒருத்தருக்கு 150 ரூபாயா? ஆமாம். அப்போ என்ன, நாங்கள் 5 பேர்னு வச்சு உங்களுக்கு எவ்வளோ வரும்? அதே 150 ரூபா. வண்டி என்ன ரோடு போகுது? நம்ம ஏமாத்தோம். ஒருத்தர் சல்லுன்னு போயிட்டு இருக்கா ரோட்ல. நான் கூட சரி 1 கிலோமீட்டர் வந்துட்டு போல. இப்படி வாங்க, நம்ம ஃபால்ஸுக்கு போகலாம். இந்த வியூலாம் நான் இவர் தானே ஒரிஜினல் மம்மட்டியா? சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். மம்மட்டியோட இருக்கா? மம்மட்டியார் மம்மட்டியா நான் மம்மட்டியா பாருங்க. மம்மட்டியா சார், அவர் போயிட்டு ஒரு கரெக்டாக மம்மட்டியோட மம்மட்டியான்னு மம்மட்டி. உனக்கு தெரிஞ்சிடும். டேய், கண்டுபுற சவானு யானை எங்க இருக்குன்ட்டு. எங்க? அங்க இருக்கா? உன்னதான் சொல்றேன் யானிட்டு. தெரிஞ்ச பையன்ங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். சொன்னா இறங்கும் போது நல்லா தான் இருக்கும், ஏறும் போது தான் செத்துருவோம். இது ஃபுல்லா இறக்கும், ஏறும் போது வச்சுக்கலாம் தங்கிரும். எங்க அவங்க மாங்காய் பறிச்சு சீக்கிரம் வாங்க, யானை வந்துடும். இது கல்லு தானா? கால் வச்சுதா? யானை இறங்கி போயிருக்கா? இறங்கி போனதுனாலும் இந்த புல்லு பறிஞ்சு இருக்கு. புல்லு அமைங்கி இருக்கா? புல்லு அமுங்கல, அது கையில பிடிச்சிருந்தது. அப்படியே உரி சாப்பிட்டு போகும்போது யானை ஸ்கேட்டிங்லாம் போகுமாண்ணா? ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. எப்படி இறங்கும்? ஸ்கேட்டிங்லாம் பண்ணுமே என்னது? 2 முட்டியை மடக்கும் தானே அது. அண்ணா, நீங்க சொல்ற யானை வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த பார்க்ல ஜூலாக் தெரியுமா, வித்த காட்ட சொல்லுவாங்க தெரியுமா, அந்த யானை. கைஸ், 2வது ரிவர் கிராசிங் வந்தாச்சு. 2 ரிவர் கிராஸ் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். இது 2வது ரிவர் கிராசிங் இருக்குது. செம்ம டேன்ஸராக இருக்குல்ல? என்ன சவானே?
சொன்னா நம்ம ஆபீஸ்ல வேலை செஞ்சா இந்த மாதிரி ப்ளஸ் எல்லாம் இருக்குல்ல? அந்த மாதிரி ப்ளஸ் எல்லாம் இருக்குல்ல? ப்ளஸ் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் இந்த ட்ரிப்பு கூட்டு போறது, ஆமா கூட்டு போய் நீங்களே செலவு பண்றது. கம்பெனிக்கு ஸ்பான்சர் பண்ணிருக்கீங்க வேற கம்பெனி ஸ்பான்சர் பண்ணல, சொல்றேன் நான் உங்களுக்கு பண்றேன். நேற்று சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்களா? அப்புறம் இன்னைக்கு இந்த ட்ரிப்புக்கு வேற காசு போட்டிருக்கீங்க. அடுத்து நான் போறதுக்காக பெட்ரோல் காசு கொடுப்பீங்க. அப்புறம் வேற ஏதாவது வேணுமா? வேற எல்லாம் வேண்டாம், இப்போதைக்கு இது வேணும். அடுத்த ட்ரிப் பாத்துக்குவோம், சரியா? நான் இளம் வயசுனா வந்துருவோம். வாங்க, நான் இளம் வயசுனா எடுத்தாச்சு. வீரப்பன் தெரியுமா உங்களுக்கு? நாங்க பாத்துருக்கேன். பாத்துருக்கீங்களா? நான் படிக்கும்போது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரெல்லாம் லெஜண்ட் இல்ல? அவரெல்லாம் ஆமா பார்த்து ஓகேண்ணா. இதுவா ஃபால்ஸு? இதுல அண்ணா இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கும்? இன்னும் 1.5 கிலோமீட்டர் இருக்குமா? இப்போதான் 1.5 கிலோமீட்டர் வந்திருக்கோமா நம்ம? நான் பார்த்து வழுக்குமா? டேய் அங்கெல்லாம் ஏறாதடா, கீழே வாடா, இப்படி வாடா. இது முடிஞ்சிச்சு, அது அவ்வளோதான், டைம் முடிஞ்சிச்சு. டேய் வழி இங்கே இருக்குடா. நான் காதல் அடைச்சி போச்சுண்ணா. ஏன்னா யானை போனது அதெல்லாம். ஓ அதுங்க நான் பாருண்ணா, அதெல்லாம் அமைங்கிருக்கு. யானை போனதாமா? இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. வேற மாதிரி இருக்கு. எப்படி போறது மட்டும் பாரு. ஐடியாஸ் ஆடாங்க தெரியுமா கேர்ள்ஸு? அந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்க. டேய் சஃபானு, இங்க பாருடா, காளான்டா. இங்க பாரு, என்ன காளான் இது? தொழாரா வேணா போலாம். யூ நாட் என்டர் த வாட்டர் கைஸ். ஃபைனலாக ரொம்ப தூரம் ட்ரெக் பண்ணி ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி இந்த ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். நான் வந்தமா பக்கத்தில் 3வது கிராசிங்கா? ஐயோ ஏதோ கேப்ல தெரியுதுண்ணா. வருதா? வந்துருச்சா? பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு தமிழ்நாட்டில் பேர் ஃபால்ஸா? கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ. போவோம். ஏன்னா இவ்வளோ வருஷம் பார்த்தது இல்ல. வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம். குமுத ஹாப்பினாச்சி. ஏன்னா இந்த மாதிரிலாம் பார்க்காம சேர்த்து என்ன போறோம்? இல்ல லைஃப்ல இந்த மாதிரிலாம் பார்க்காம இருந்து என்ன ப்ராப்ளம்? வேஸ்ட் தானே. ஆமா ஒருத்தடியோடு நான் கை தூங்க 2 கையும். வாழா என் வாழ்வை வாழவே. செம்ம வியூவா. அங்க ஒரு ஃபால்ஸ் தெரியும் உங்களுக்கு? அந்த கார்னர் வருது ஒண்ணு, இங்க ஒண்ணு அந்த கார்னர் ஒண்ணு. இல்ல நான் இங்க பாருங்க, இந்த கார்னர் ஒண்ணு வருது. அங்க ஒரு ஃபால்ஸ் வருதுண்ணா. ஏன்னா இந்த மாதிரி ஃபால்ஸ்ல வந்து வடை சாப்பிடும் போது நம்மளா தான் இருப்போம். மசால் வடை அப்பதான் புளிச்சு உட்காந்த மாதிரி இருக்குதுடா. ஆமா என்ன வாழ்க்கடாது. வடையும் வருது, ஃபால்ஸ் வருது, டக்கிங் வருதுதான். டக்கிங் வருது. டேய் என்ன பண்ற? போசா கை தூக்கு. அவன் ரசிக்கிறான். ரசிக்கிறா? எவ்வளவு பெருசுடா அது? அவ்வளோ பெருசா இருக்குதா? நல்லா இருந்தல்ல? பை பை சொல்லுங்க. வாங்க போலாம். இங்கிருந்து போறக்கே மனசு இல்லைண்ணா.
இங்கேயே இருந்துருவோமா? போய் லேப்டாப்பில் எடுத்துருவோமா? போய் லேப்டாப் வைஃபைலாம் எடுத்துட்டு இங்கேயே வேலை செய்து இங்கேயே பொழைச்சிக்கணும். கைஸ் ஃபைனலி இந்த ஃபால்ஸ் வந்து கிளம்புறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். ஒரு 3 கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு செம்ம ஒர்த்து. அப்பா சுத்தமாக முடியல. நானா இறங்கும் போது ஈஸியாக இறங்கிட்டோம். ஏறும்போது நாக்கு தள்ளுது. ஃபிட்னஸ் எல்லாம் இருக்குடா. நான் முடியல. ரெஸ்ட்டு இருக்கடா. வரண்டா விட்டு போயிடாங்கடா. எல்லா பக்கமும் ஒன்றா தாண்டா போகணும். ஐயோ ஐயோ அப்பா போதும். ஆமாம், அது ஒன்றும் இல்லை. எல்லா யூடியூபரும் வீடியோ ஹூக்குக்காக அங்கேயும் ஓடிலாம் போட்டாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் சும்மா ஓடி போட்டுலாம் பார்த்தோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.